வணக்கம் தமிழா, இது உங்கள் மிஸ்டர் தமிழா, நான் உங்கள் வசன். ஓகே நம்ப, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம நேற்று ஒரு ஷார்ட் வீடியோ விட்டுருந்தோம். நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. ஆமாம், நம்ம ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு டேபிள் டாப் வாட்டர் ஃபால்ஸ் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு மிஸ்டர் தமிழா வாங்க நம்ம வீடியோக்குள்ள வந்துடும். ஸோ அந்த வாட்டர் ஃபால் செய்யறதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பிவிசி பைப் நிறையா தேவைப்படுது. நண்பா இப்போ நான் ஒரு செட்டாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து ஒரு 3 டீ வச்சுருக்கேன், ஒரு 4 எல்போ வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவைப்படுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் பைப்பை கட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இது எப்படி அசம்பிள் பண்ணலாம்னு பார்த்துலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி 2 தேவைப்படுது. ஸோ நம்ம ஆல்ரெடி எப்படி அசம்பிள் பண்ணணும்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதை நீங்கள் மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கங்க. ஒரே மாதிரி இதில் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுமோ அதே தான் எதாவது யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து நமக்கு ஒரு ஸ்டாண்டு தேவைப்படுது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்ட் தேவைப்படும். ஸோ ஸ்டாண்டுக்கு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு பிவிசி பைப் எடுத்திருக்கேன். இந்த பைப்பை ஒரு ஜாயிண்டில் கொடுத்துருங்க. இன்னொரு பைப்பை அதுக்கு நேராக நம்ம இப்படி இன்னொரு லைனில் கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு ஸ்டாண்ட் டைப்பில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாண்டில் இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஜாயிண்ட்டுக்கு உள் சைடில் இந்த பக்கமாக நம்ம ட்ரில் பண்ணலாம். ஓகே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இதை சுற்றி நம்ம இப்போ அந்த வாட்டர் ட்ராப் ஆகிறதுக்காக ஹோல் போட்டு முடிச்சாச்சு. என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இந்த பைப்பு லென்த்து பைப் இருக்குங்களா, இந்த பைப்பை கழட்டிட்டு இந்த பைப்பில் நம்ம இங்கே ஹோல் பண்ணணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோட்டரில் கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த டியூப் வந்து இது வழியாக கொண்டு வந்து நம்ம வெளியே நிறுத்தணும். ஸோ அதனால் இப்போ நம்ம இந்த இடத்துல இந்த பைப் எடுத்து ஒரு ஹோல் பண்ணிக்கணும். ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பைப்புக்குள்ளே இந்த டியூப் விட்டுட்டு இது வழியாக கொஞ்சமாக வெளியே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே தண்ணி வந்துட்டு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி க்ளூ கன்னோ இல்லை உங்ககிட்ட இருக்க ஏதோ ஒரு இந்த பைப்பை வச்சு தெர்மோகோல் மாதிரி வச்சு கூட நீங்கள் அடைச்சிக்கங்க. ஸோ இந்த க்ளூ கன்னை வச்சு நான் சைடில் இப்போ சுற்றி இந்த பக்கம் தண்ணி ரிட்டர்ன் வராத அளவுக்கு ஃபுல்லாக க்ளூ ஃபில் பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இதை அசம்பிள் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பண்ணி வச்சாச்சு. சும்மா இந்த மோட்டர் ஒன்று வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி வாட்டர் பம்பிங் மோட்டர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 300 சம்திங் தான் வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டர் பம்ப் வாங்கிக்கிங்க. அதோட அடாப்டர் இது. அதை நாங்கள் இந்த டியூப்பில் லாக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ இதை நம்ம அசம்பிள் பண்ணிக்கலாம். அதில் அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கலாம். இந்த ட்ரேக்குள்ளே இந்த பம்பை நீங்கள் எங்கேனாலும் வச்சுக்கலாம். இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இதுக்குள்ளே தண்ணி ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு இதை நம்ம பார்த்துக்கணும். இப்படி வச்சதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி நான் நிறைய கல் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லா இடத்துலையும் கல்லுக்கு கிடைக்கும். அந்த கல்லெல்லாம் எடுத்து நம்ம இது சுற்றி ஒன்றா போட்டு அழகாக அடிக்கலாம். ஓகே, நம்ம அடுத்து என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம இந்த ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடிய புல் பூ இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டிசைன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பூவை எடுத்து நமக்கு சுற்றி எங்கெங்கெல்லாம் தேவையோ, இப்போ இங்கே தேவைப்படுற மாதிரி ஒரு க்ளோகன் எடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இடத்துல இந்த பூ ஃபுல்லாகவும் நீங்கள் சுற்றி ஒட்டிக்குங்க. ஓகே நண்பா, இப்போ நம்மளுடைய வாட்டர் ஃபவுண்டன் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
பாருங்கள் நீங்களே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக குறைஞ்ச செலவில் ஒரு அழகான வாட்டர்